தீபாவளி பண்டிகைக்கு கொள்முதல் செய்வதற்காக அதிக அளவில் வெளியூர் வியாபாரிகளின் வருகை அதிகரித்ததால் ஈரோடு ஜவுளிச் சந்தை விடிய விடிய களை கட்டியது. தென்னிந்திய அளவில் ஜவுளி உற்பத்தி மற்றும் விற்பனைக்கு புகழ்பெற்ற ஈரோட்டில் திங்கட்கிழமை மாலை முதல் செவ்வாய்க்கிழமை மாலை வரை நடைபெறும் ஜவுளிச் சந்தை பிரபலமானது. தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்ட வியாபாரிகளும் ஆந்திரா, கர்நாடகா, கேரள வியாபாரிகளும் இங்கு மொத்தமாக ஜவுளி கொள்முதல் செய்வது வழக்கம். தீபாவளி பண்டிகை நெருங்கும் நிலையில் ஈரோடு ஜவுளி சந்தையில் விற்பனை சூடு பிடித்துள்ளது. மொத்தமாக கொள்முதல் செய்யும் வியாபாரிகள் மட்டுமின்றி பொதுமக்களும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து குழுவாக வந்திருந்தனர். இதனால் ஜவுளி சந்தையில் விடிய விடிய விற்பனை களைகட்டியது. கடந்த 3 ஆண்டுகளாக கொரோனா பரவலால் தீபாவளி விற்பனை மந்தமாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு கூடுதலான விற்பனை இருக்கும் என்றும் அடுத்த 2 வாரங்களுக்கு விற்பனை அதிகரிக்கும் என்றும் வியாபாரிகள் நம்பிக்கை தெரிவித்தனர். இந்த சந்தையில் தீபாவளி வியாபாரம் இந்த கொரோனாவில் 2-3 வருடங்களாக ரொம்பவும் குறைவாக இருந்தது வியாபாரம். இப்போ தீபாவளியினுடைய இது ஆரம்பிச்சிருக்குது. இப்போ கூட்டம் இந்த வருஷம் கொஞ்சம் வியாபாரம் சூடு பிடிக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோங்க. தீபாவளி சீசன் வரனால கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்திருக்கோம். கிளாத்து நல்லா இருக்குது, கொஞ்சம் வெரைட்டியாக வந்திருக்கோம். அப்படிங்கிற காரணத்தினால துணி எடுக்கலாம் வந்திருக்கோங்க. விலைகள்லாம் பரவாயில்லைங்க, ரேட்லாம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க, குவாலிட்டியும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பல்காக எடுக்கிறதானாலும் சரி, ஒரு கூட்டு குடும்பம் இருக்காங்க, ஒரு 10 பேர் 12 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இங்கே எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம எடுக்கலாங்க. ரெகுலராக ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்திங்கன்னா இங்கே கூட்டம் இருக்கும். இங்கே எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மற்ற ஏரியாவிலேருந்து நிறையா வர்றாங்க, வியாபாரிகளும் வர்றாங்க, மக்களும் இப்போது வர்றாங்க, நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பெரும்பாலும் எல்லா ஸ்டேட்லேருந்து வியாபாரிகள் வந்துட்டு இருக்காங்க. கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடுன்னு எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க வியாபாரிங்க. கொஞ்சம் வியாபாரம் நல்லா போயிட்டுருக்குதுங்க. இன்னும் வரும்போது இன்னும் கிட்ட நெருங்கும்போது வியாபாரம் இன்னும் நல்லா இருக்கும். விலையில் இப்போ நார்மலாக தான் இருக்குங்க, ஒன்றும் ஏறல. பழைய விலையிலே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஜனங்களை நிறைய சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க. சரக்கு ஹோல்சேல் தான் மெயினாக நடக்குதுங்க. அதே ரேட்லேயே ரீட்டெயிலையும் கொடுத்துட்றோம். ஆமாம், போன வருடங்களை கம்பேர் பண்ணுவோம் இந்த வருஷம் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்குது. இப்போ ஃபுல் ஹேண்ட்ஸில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸு, நிறைய ஃபேப்ரிக் புதுசாக வந்திருக்குது, நிறைய கலெக்ஷன் வந்திருக்குது. தீபாவளிக்கு இன்னும் 3 வாரங்கள் உள்ள நிலையில் அடுத்தடுத்த வாரங்களில் விற்பனை இன்னும் அதிகரிக்கும் என வியாபாரிகள் தெரிவித்தனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.